வெல்கம் டு பாலாஜிஸ் கிச்சன். இனி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம். குழந்தைங்களுக்கு இதை வந்து நீங்கள் செய்து கொடுங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து எனக்கு சின்ன வயசில் இருக்கும்போது எங்கள் அம்மா இது செய்து கொடுத்தது. வித்தியாசமான ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம், ஸ்வீட் சப்பாத்தி. அந்த ஸ்வீட் வந்து நம்ம வந்து அதில் வந்து தேங்காய், ஏலக்காய், சர்க்கரை, நெய்யில் போட்டு ஃப்ரை பண்ணி அதை வைக்க போகிறோம். வச்சுட்டு அதை சோமாஸ் மாதிரி மடித்து தான் நம்ம தோசைக்கல்லில் போட்டு எடுக்க போகிறோம். ஆனால் இது சாப்பிடும்போது கொஞ்சம் சூடாக சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட் இருக்கும். இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. ஒரு 2 டீஸ்பூன் நெய் தேவைப்படும். கொஞ்சமாக உப்பு, எண்ணெய் கொஞ்சம் தேவைப்படும். ஒரு 50 கிராம் அளவு சர்க்கரை, அரை மூடி தேங்காய் துருவல், ஒரு 2 ஏலக்காவை பொடி பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதான் இதுக்கு தேவையான ஐட்டம். இப்போ நம்ம சப்பாத்தி மாவுக்கு எப்படி மாவு பிசைவோமோ அதே மெத்தடில் இந்த மாவை நம்ம பிசைஞ்சிக்கலாம். பிசைஞ்சு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம பூர்ணம் ரெடி பண்ணிடலாம். இந்த மாவில் 1 ஸ்பூன் நெய் விட்டுக்குங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க. போட்டுட்டு நல்லா கலந்துருக்குங்க. நெய் போட்டிங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். இதை வந்து நீங்கள் கடையில் அந்த பிராண்டடு கோதுமை மாவெல்லாம் விற்கும் நிறைய கம்பெனியில். அதெல்லாம் வாங்கிறத விட நீங்கள் கோதுமை வாங்கி கழுவி காய வச்சு அரைச்சி எடுத்து அதில் செய்யுங்க, நல்ல டேஸ்ட் இருக்கும். அதுதான் நேச்சுரலான கோதுமை மாவு. கடையில் விற்கிறது எல்லாமே இந்த பிராண்டட் ஐட்டம் எல்லாமே கலப்படம் தான். 1 ஸ்பூன் எண்ணெய், நீங்கள் என்ன யூஸ் பண்ணுறீங்களோ அதை சேர்த்துக்குங்க. ஆனால் நல்லெண்ணெய் சேர்க்காதீங்க. சன்ஃப்ளவர் ஆயிலு, கிரவுண்ட்நட் ஆயிலு, அது மாதிரி மல்லாட்டை எண்ணெய். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சுக்கணும். இப்போ பாருங்கள், சப்பாத்தி மாவுக்கு நல்லா பிசைஞ்சிட்டேன் இந்த மாவை. இது ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். கொஞ்சமாக எண்ணெய் எடுத்து இது மேலே தடவி, இல்லைன்னா மேலே ட்ரை ஆகிடும். அதனால் கொஞ்சமாக எண்ணெய் தடவி அப்படியே ஒரு அரை மணி நேரம் இதை மூடி வச்சுருங்க, ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம இந்த பூரணம்லாம் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பூரணம் நம்ம ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பேன் வச்சுக்கோங்க. 1 ஸ்பூன் நெய் விட்டு, இப்போ இந்த நெய் காஞ்சிடுச்சு. இந்த தேங்காயை நம்ம சும்மா ஒரு 2 நிமிஷம் வதக்கி எடுத்துக்கலாம் நெய்யில். கிட்டத்தட்ட 2 நிமிஷம் ஆகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இந்த ஏலக்காய் தூளையும் போட்டு மிக்ஸ் பண்ணிவிடுங்க. சுகர் வந்து நம்ம இது ஆறினோன்னு தான் சேர்க்க போகிறோம். ஏன்னா நம்ம இப்போவே சேர்த்துட்டா இது மெல்ட் ஆகி ஒரு பேஸ்ட்டு போல் ஆகிடும். நம்ம பேஸ்ட்டு போல் இருக்கும்போது நம்ம அதில் ஸ்டஃப் பண்ண முடியாது. அதனால் இது ஆறினோன்னு நம்ம சுகர் சேர்த்து அதுக்கப்புறம் நம்ம அதை பூர்ணம் வச்சு செய்ய போகிறோம். இப்போ நம்ம இது ஆறிப்போச்சு தேங்காய். அதில் ஒரு 50 கிராம் சுகர் ஆட் பண்ணுறோம். மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. நம்ம சப்பாத்தி மாவு ஊற வச்சுருந்தோம் இல்லையா, 1/2 hour ஆகிடுச்சு. அதை இதே போல் ஒரு உருண்டையாக பிடிச்சிக்கோங்க. சப்பாத்திக்கு உருட்டுறதை விட கொஞ்சம் சின்னதாக உருட்டிக்குங்க, ரொம்ப பெருசாக வேண்டாம். இது ரவுண்ட் ஷேப்பில் உருட்ட வேணாம், ஒரு சதுர ஷேப்பில் உருட்டுங்க. இது போல் உருட்டிக்குங்க. இது கொஞ்சமாக வைங்க. வச்சு அவ்வளோதான். நம்ம சோமாசு செய்கிற முறையே தான் இது. நல்லா இப்படி ப்ரெஸ் பண்ணுங்கள்.
அப்புறம் இதை இப்படி மடக்கி விடுங்க. அப்போ தான் அந்த சர்க்கரை வந்து மெல்ட் ஆகி அந்த ஜீரா வெளியில் வராமல் இருக்கும். ஏன்னா அது கண்டிப்பாக மெல்ட் ஆகும். கேப் இருந்துச்சுன்னா அப்புறம் இது வழியாக வந்துடும். அது நல்லா மெல்ட் ஆகி உள்ளே நல்லா பரவி இருக்கும். அப்படியே அதை கடிச்சு ஒரு இலை சூட்டில் இதை கடித்து நீங்கள் சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு நம்ம தனியாக ஒரு சைட் டிஷ்ஷு தேட தேவையில்லை, அப்படியே கடித்து சாப்பிட்லாம். தேங்காயெலாம் போட்டிருக்கிறதுனால ஹெல்த்தாகவும் இருக்கும், ஹெல்த்துக்கும் நல்லது. இது போல் பண்ணிக்கோங்க. இதே போல் நான் 4 செய்து வச்சு இப்போ உங்களை இதை எப்படி வந்து வேக வைக்கிறதுன்னு காமிக்கிறேன். தோசை கல் வச்சுக்கோங்க. கல் காஞ்சதும் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு இப்படி பரப்பி விடுங்க. இது ஒன்றெல்லாம் நீங்கள் போடணுன்னு கிடையாது, இது 4மே கூட வைக்கலாம். ஒன்று ஒன்றா போட்டு எடுத்திங்கன்னா உங்களுக்கு டைம் ஆகும். இப்போ பாருங்கள், நல்லா வேக வேக உள்ளே அப்படியே நல்ல அந்த ஏர் ஃபார்ம் ஆகி உப்புது பாருங்கள். அப்போ நம்ம கரெக்டாக அதை க்ளோஸ் பண்ணியிருக்கோன்னு அர்த்தம். நமக்கு அந்த உள்ளே இருக்கிற அந்த சுகர் வந்து மெல்ட் ஆகி வெளியில் வராது, உள்ளே தான் இருக்கும். பாருங்கள், பாருங்கள் நல்லா வெந்துடுச்சு 4 பக்கமும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது கொஞ்சம் சூடாக இருக்குது, ஆறட்டும், நான் சாப்பிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ இதில் ஒன்று நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். ஆறிடுச்சு ஓரளவு. பார்த்திங்கன்னா உள்ளே அந்த பூர்ணம் நல்லா மெல்ட் ஆகி சூப்பராக இருக்குது. அற்புதமான ஒரு டேஸ்ட்டில் இருக்குது. கண்டிப்பாக இதை நீங்கள் உங்கள் குழந்தைங்கள்லாம் வந்து செய்து கொடுங்க. நல்ல ஒரு சத்தான ஒரு உணவு இது. இதை வந்து எங்கள் அம்மா எனக்கு செய்து கொடுத்துருக்காங்க. அதை ஞாபகம் வச்சு நான் உங்களுக்கு இப்போ செய்து காட்டினேன். கண்டிப்பாக உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு செய்து கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாலாஜிஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.